வீடியோல கேமராஸ் பத்தின காமனான 3 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஃபேக்ட் நம்பர் 1. ஃபர்ஸ்ட் டைம் 1892ல தான் மக்கள் எல்லாரும் யூஸ் பண்ற மாதிரியான அஃபோர்டபிள் பாக்ஸ் கேமராஸை கோடாக் கம்பெனி லான்ச் பண்றாங்க. இதோட நேம் கோடாக் ப்ரௌனி. இந்த கேமராவோட பிரைஸ் அப்போ $10. ஒரு கேமரால 100 பிக்ஸ் மட்டும் தான் எடுக்க முடியும். அதுக்கு மேல எடுக்கணும்னா இன்னொரு கேமரா தான் வாங்கணும். ஃபேக்ட் நம்பர் 2. ஃபர்ஸ்ட் டைம் கெனான் கேமராஸ்ல நிக்கான் லென்சஸ் யூஸ் பண்ணி தான் போட்டோஸ் எடுத்திருக்காங்க. ஏன்னா நிக்கான் கம்பெனி பேசிக்காவே அப்போ லென்ஸ் மேனுஃபேக்சரர்ஸா தான் இருந்திருக்காங்க. சோ கெனான் புதுசா லென்ஸ் மேனுஃபேக்சர் பண்றதுக்கு பதிலா நிக்கானோட லென்சஸையே யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த காம்பினேஷன்ல தான் பல வேர்ல்ட் வார் 2 போட்டோஸும் எடுத்திருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 3. வேர்ல்ட்லயே காஸ்ட்லியான கேமரா சேல் பண்ண கம்பெனி எது தெரியுமா? நம்ம மைண்டுக்கு பேசிக்கா வர சோனி, நிக்கான் ஆர் கெனான் மாதிரி கம்பெனிஸ் கிடையாது. லைகா 0 சீரிஸ் $15 மில்லியன் இந்த விண்டேஜ் கேமரா ஆக்ஷன்ல சேல் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட 122 கோடி இந்திய ரூபாய்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்க நம்ம திரைப்படம் யூடியூப் சேனலை லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.